தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டில் வளர்க்குற கிளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவரோட பேர் வந்து பிக்காசோ. இவர் வந்து சன்கன்னியூர் அப்படிங்கிற ஒரு வகையை சார்ந்த கிளி. இவரை வந்து நாங்கள் ஒரு 5 இயர்ஸாக வளர்த்திட்ருக்கோம். இவருக்கு நாங்கள் ஏன் பிக்காசோன்னு பேர் வச்சோம் அப்படின்னா, எனக்கு பேப்லோ பிக்காசோ ஓவியர் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால பிக்காசோன்னு பேர் வச்சோம். இவருக்கு வந்து இந்த மாதிரி நாங்கள் வாரத்தில் ஒரு நாளாச்சும் இப்படி குளிப்பாட்டிடணும். நாங்கள் வந்து யூஸ்வலாக ஸ்ப்ரேயர் வச்சு குளிப்பாட்டுவோம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு டப்பில் தண்ணி வச்சு மேலே நாங்கள் தண்ணி இது பண்ணாலே அவரே விங்ஸ் எல்லாம் காமிச்சு ரொம்ப ஜாலியாக குளிப்பார். பாருங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணி குளிச்சிட்ருக்காருன்னு. பேர்ட்ஸை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி குளிப்பாட்டுறது ரொம்பவே அதோட ஹெல்த்துக்கு நல்லது. எஸ்பெஷலி சம்மரில் இந்த மாதிரி குளிப்பாட்டும் போது அவங்க டீஹைட்ரேட் ஆகாமல் இருப்பாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹோப் யூ என்ஜாய்ட் இட்.